கடாயில் எண்ணெய் ஊற்றி கடுகு உளுந்தம் பருப்பு தாளிச்சிக்கணும். தாளித்ததுக்கப்புறம் கேரட்டு, கீரை, இஞ்சி பூண்டு, மிளகா விழுது எல்லாம் போட்டு நல்லா தண்ணி ஊற்றி நல்லா வேக வச்சிடணும். கேரட்டு, கீரை, இஞ்சி பூண்டு விழுது வேகுது. வெங்காயம்லாம் நம்ம ரொம்ப ரேட் அதிகம், உருளைக்கிழங்கும் ரேட்டு அதிகம். அதனால் இதேமாதிரி சிம்பிளாக போட்டு ஃப்ரைட் ரைஸ் போட்டுருங்க. உப்பு, அஜினோமோட்டோ, மிளகாப்பொடி, சாம்பார் பொடி, சோயா சாஸு, சில்லி சாஸு இதெல்லாம் போட்டு நல்லா வேக வைங்க. வெந்தோடனே சாதத்தை போட்டு கிளறிடணும். அவ்வளோதான். வெந்ததுக்கப்புறம் அப்படி கலக்கினா ஃப்ரைட் ரைஸு இப்படி தான் இருக்கும். அப்படியே நல்லாயிருக்கும், சாப்பிட்டுக்கலாம்.